டிப்பாலேருந்து நாங்க வந்து லஞ்ச் சாப்பிட்டுட்டு கிளம்புனதுக்கப்புறம், இப்ப நாங்க வந்திருக்கிற பிளேஸ் வந்து ஒரு ஹெரிடேஜ் வில்லேஜ். பார்க்கறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லா, அழகா நெறைய கார்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இங்க வந்து நெறைய ஹெரிடேஜ் சம்மந்தமான விஷயங்கள் வச்சிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு நாங்க வந்து அப்படியே இங்க ஒரு ஹெரிடேஜ் வில்லேஜ் இருக்கு. அத அப்படியே பார்க்கலான்ட்டு நாங்க வந்தோம். ஹெரிடேஜ் வில்லேஜ் பார்த்து முடிச்சுட்டு இந்த பக்கம் அப்படியே திரும்புனா மழை, செம்மையா மழை ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஜாலியா அப்படியே இந்த மலையோட இதுல மலைப்பகுதியை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. அதாவது ஹில்ல பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நாங்க வந்து கிளம்பி போற வழியில, மலைய வந்து கொடைஞ்சு அதுக்கு உள்ளார வந்து ஒரு டனல் ஒண்ணு வச்சிருந்தாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா, அழகா இருந்தது. நான் இப்ப தான் யுஏஇல ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாரியான டனல பார்க்குறேன். அப்படியே கொஞ்ச நேரம் மழை தூர்னதுக்கப்புறம் நாங்க வந்து பக்கத்துல வந்து ஒரு ஓல்டன் மாஸ்க்கு சர்ச் இல்ல மாஸ்க் அது மாஸ்க் வந்துச்சு. மாஸ்க் பக்கத்துல ஒரு மலை மாதிரி இருந்தது. நாங்க ஏறினோடனையும் இந்த இடத்தோட ஃபுல் வியூ தெரியுது. இப்போ நாங்க இருக்க ஏரியா பேர் வந்து khorfakkan. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வில்லேஜ் லுக்கு அப்படியே பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். இங்கே நிறைய ஃபார்ம், பின்னாடி வந்து ஃபார்ம்லாம் தெரியுது, கேமல் இருக்குது. இந்த பக்கம் அப்படியே பார்த்தோம்னா தூரத்தில் கடல் தெரியுது. அப்படியே பியூட்டிஃபுல்லான வியூவு. ஸோ இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்தோம் அப்படின்னா நம்ம அப்படியே நேச்சுரலாக நிறைய புது புது விஷயங்கள்லாம் பார்க்கலாம். ஸோ நமக்கும் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். எக்ஸ்பென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட்டை தவிர, பெட்ரோல் எக்ஸ்பென்ஸை தவிர வேறு எதுவுமே ஆகாது இந்த மாதிரி ட்ரிப்பில். ஏன்னா இங்கே அதிகமாக ஷாப்பிங் பண்ணுறதுக்கான பிளேஸஸே இருக்காது. நாம்ளாக ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வாங்கினா தான். ஸோ ஜாலியாக ஒன் டே வந்து ஸ்பெண்ட் பண்ணணும், நிறைய புது விஷயங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா அப்படியே சூப்பராக இந்த மாதிரி ரோட் ட்ரிப் கிளம்பி வந்தோம் அப்படின்னா ஜாலியாக இருக்கும். நிறைய வெதரையும் பார்க்கலாம். காலையில் நல்லா வெயில் அடிச்சிச்சு, இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நல்லா மழை பெஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளவுடியாக இருக்குது. ஸோ எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் வந்து khorfakkan வந்து பின்னாடி தெரியுது பார்த்திங்கன்னா, அந்த சிட்டிக்கு தான் இப்போ போயிட்டு இருக்கிறோம். ஸோ அங்கேயும் நாங்கள் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்புவோம்.
khorfakkanோட மெயின் அட்ராக்ஷன் இந்த பார்க்கும் அதுக்கு பின்னாடி இருக்கிற பீச்சும் தான். டைம் வந்து 4:40 தான் ஆகுது. நல்லா க்ளவுடியாக இருக்கிறதுனால நல்லா ஜில்லுன்னு சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. அப்படியே பீச்சில் வந்து நாங்கள் வந்து இப்போ தான் ஈவினிங் டீ குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட போகிறோம். அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இந்த பீச்சில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்பாட்டுக்கு போகணும். அதுதான் அதோட வீடுமா. அது கேட் வந்து தண்ணியில் முழுங்கிச்சா ஈஸியாக வந்துடுமா? கேட்டெல்லாம் வந்து தண்ணியில் முழுகாது. இது வந்து டீப் சீயாமா ஸ்மால் லைட்டான சீயாமா? டீப் சீ. எப்படி தெரியும்? இங்கே ஏன் கயர் போகிற மாதிரி எனக்கு அதெல்லாம் தெரியல. வாங்க. ஸோ இந்த பார்க்குக்கு சசி நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்க? 3 இயர்ஸ் ஓல்டுக்கு கூட ஞாபகம் இருக்கு. சசின் வந்து ஒரு 1 இயர் ஓல்டு பேபியாக இருக்கும்போது நம்ம இங்கே வந்திருக்கோம். பா எனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? அப்படியே அடிச்சு விடக்கூடாது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த வியூ பாருங்கள். அப்படியே அழகாக நல்லா ஆழ்கடல், நல்லா அலை வந்து பெருசு பெருசாக வருது. அப்புறம் வந்து போட்டிங் போயிட்டுருக்காங்க. இந்த பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா பைக்கு அதாவது ஸ்கூட்ரு மாதிரி ஓட்டுவாங்கள்ல, அது வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. நம்ம வந்து கொஞ்சோண்டு காசு கொடுத்தோம் அப்படின்னா ஒரு 30 minutes 1 hour அந்த மாதிரி வந்து ஸ்கூட்டர்லாம் ரைடில் பண்ணலாம். ஸ்விம்மிங் தெரிஞ்சால் அப்புறம் லைஃப் ஜாக்கெட் போட்டுட்டு தான் பண்ணலாம். இப்போ ஈவினிங் டைம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ரஷ்ஷெல்லாம் இல்லை. இன்றைக்கி சாட்டர்டே, அதனால் மோஸ்ட்லி ரொம்ப லாங் ட்ரைவ் எங்களை மாதிரி வரவங்களாம் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே பீச்சே ரொம்ப நிசப்தமாக சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் கொஞ்சம் பேர்லாம் வந்து பீச்சில் வந்து விளையாண்டுட்ருக்காங்க. இப்போ தான் நான் வந்து அப்போ நாங்கள் வந்தப்போ இங்கே வந்து போட்டிங் மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இப்போ பார்த்தா இந்த பெரிய பெரிய போட்டில் வந்து கொஞ்சம் தூரம் கடலுக்குள்ளே போய் சுற்றி பார்க்குற சர்வீஸ்லாம் வந்து இது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க போல். நல்லா அலை சத்தம் கேட்குது பாருங்க. ஆமாம், ஃபேமிலி எல்லாம் போட்டில் ஏறுறாங்க. பார்த்தீங்களா நல்லா அலை வருது. நம்ம வந்து கொஞ்ச நேரம் அலையெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இல்ல போட்டு கட்டி போட்டு தான் வச்சிருப்பாங்க, போகாது. போட்டு வெயிட் பண்ணுது. நம்ம ஏறி போனோம்னா கொஞ்சம் தூரம் நம்மளை அங்கிள் வந்து உள்ளெல்லாம் கூட்டிட்டு போவாங்க. கூட்டிட்டு போயிட்டு போட்ல கொஞ்சம் தூரம் கூட்டிட்டு போயிட்டு வருவாங்க. லைட்டாக அப்படியே மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பார்க்கில் போய் அப்படியே விளையாண்டுட்டு அப்படியே கிளம்பலாம். ஏன்னா லைட்டாக மழை தூருது, அப்படியே நிற்கவே முடியல, பீச்சில் குளிருது. நாங்கள் பீச்சில் கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணோன்னே அப்படியே சூப்பராக மழை வந்துருச்சு. மழை தூரிக்கிட்டே இருக்குது, நல்ல குளிர் அடிக்குது.
அப்படியே நாங்கள் வந்து இப்போ கிளம்பி அடுத்த ஸ்பாட்டுக்கு போகணும். ஏன்னா மழை வேறு தூறிட்டே இருக்கா, அப்படியே குளிர ஆரம்பிச்சிச்சு நல்லா சில்லுன்னு. அப்படியே அடுத்த ஸ்பாட்டுக்கு கிளம்பி போகலாம். சாரலாக பேஞ்சிட்டு இருந்த மழை வந்து அதுக்கப்புறம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. ரொம்ப மழையில் வந்து ட்ரைவ் பண்ண வேணாம், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே போகலாம் அப்படின்னு நாங்கள் வந்து ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மழையை வந்து நல்லா ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு சூப்பர் ஸ்பெஷல் மாதிரி டின்னர் வந்து டிப்பாவில் போய் சாப்பிட்டோம். நாங்கள் டின்னர் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்களோட ஜேர்னியை நாங்கள் வந்து வேறு ஒரு ரூட்டில் காலையில் வந்த ரோடு இல்லாமல் இன்னும் ஒரு ரூட்டில் வந்து நாங்கள் வந்து கண்டினியூ பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு கிளம்பிகிட்ருக்கோம் நாங்கள். ஸோ மழை முடிஞ்சிருச்சு எங்களுக்கு. நாங்கள் வந்து அப்படியே நடந்து வந்தோம். ஒரு இடத்துல வந்து மழையே இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கார் கண்ணாடியெல்லாம் தொடச்சி விட்டுட்டு நாங்கள் வந்து அப்படியே ட்ரைவ் பண்ணி போயிட்டே இருக்கிறோம். சுமாரான எங்கள் ட்ரிப்பை சூப்பராச்சு ஆக்கிச்சு இந்த மழை. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா. ஸோ வீட்டுக்கு கிளம்பி போக வேண்டியதான். டாட்டா பாபாய், குட் நைட்.